ஒரு குழந்தைக்கு அம்மா வந்து அன்பை மட்டும்தான் தர முடியும். அப்பா வந்து அன்பு குறைச்சா இருந்தா, அன்புல குறைவா இருந்தாலும் அறிவை தர முடியும். அம்மா அன்பு, அப்பா அறிவு. ஆனா இது ரெண்டுமே தரக்கூடிய ஒரு ஜீவன் எதுனா தாய் மாமன் தாங்க. ஒரு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கலந்த கலவைதான் அந்த தாய் மாமன் கேரக்டர். வந்ததுமே நான் அவளை ஏண்டி கண்ணம்மான்னு வாடி கண்ணம்மான்னு தான் பேசினேன். புருஷ பொண்டாட்டிய வாடி போடின்னு கூப்பிடலாம். அதுக்கு முதல்ல தாய் மாமன் மட்டும்தான் அக்கா பொண்ணையோ தாய் தங்கச்சி பொண்ணையோ வாடி போடின்னு கூப்பிடுறதுக்கு அத்தனை உரிமை இருக்கு. அந்த படத்துல அப்படிப்பட்ட உரிமை இருந்ததுனாலதான் அவளை வாடி கண்ணம்மான்னு கூப்பிட்டேன். அந்த படத்துல உச்சகட்டமாவும் அப்படி வாடி கண்ணம்மான் கூப்பிட்டு தான் அந்த படம் கிளைமேக்ஸ்ல முடியுது. அந்த இதுலதான் கூப்பிட்டேன், வேற யாரும் தப்பா நினைச்சுக்காது. ஆமா.